கரை புரண்டு ஓட அடிச்சு செல்லப்படக்கூடிய கார்ல இருந்து ஒரு நபர் தப்பிச்சு போகக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சிகள் இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. கார்ல இன்னொரு நபர் சிக்கிக்கிட்ட நிலையில கார் வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டிருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்துல மழை பொழிவு அதிகமா இருக்கு. நிறைய இடங்கள்ல அதிகப்படியான மழை பெஞ்சிட்டு வருது. இதனால அங்க இருக்கக்கூடிய நிறைய நதிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் சந்திரபூர் பகுதியில இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஜர்பத் ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த பகுதியில பாலத்துல கார் மூலமா அந்த இடத்தை கடந்து போறதுக்கு 2 இளைஞர்கள் முயற்சி செஞ்சிருந்திருக்காங்க. வெள்ளம் அதிகமா இருந்த நிலையில அவங்களுடைய கார் தாக்கு பிடிக்காம ஆற்று வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டிருந்திருக்கு. அப்போ காரை ஓட்டிட்டு வந்த நபர் கார் மேல ஏறி அப்படியே கரை ஓரமா வரும்போது எகிரி குதிச்சு தப்பிச்சு போயிருந்திருக்காரு. இன்னொரு நபர் கார்ல இருந்து வெளியேற முயற்சி செஞ்சும் வெள்ளம் அதிகமா இருந்ததால அவரால் வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டிருந்திருக்கு. அதனால காருக்குள்ளேயே மறுபடியும் போக அந்த கார் வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டிருக்கு. கார்ல சிக்கிக்கிட்டு வெள்ளத்தால அடிச்சு செல்லப்பட்ட அந்த நபரும் ஒரு இடத்துல மரக்களைய பிடிச்சு தொங்கிக்கிட்டு தன்னை பாதுகாத்துக்கிட்டதா தகவல் வந்திருக்கு. அடிச்சு செல்லப்படக்கூடிய வெள்ளத்துல கார்ல இருந்து ஒருத்தர் தப்பிச்சு போகக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. By the way, what's your name? Nidhi. Nidhi. You are from? London. London. Oh, that's good. What do you do for a living? I'm in college. College. So what do you study? Biology. Biology. Yo, why did you choose biology? Because I'm interested in like the human body and also in animals. Oh. So I actually want to become a vet and take animals. Oh, that's good. That's good. That's good. Smile. Do you know the meaning of Nidhi? Do you know? Treasure. Oh, you know it. அடி வெள்ளாவி வச்சு வளர்த்தாங்களா, உன்னை வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களா, அந்த அழகாலு புரியாம தர மேல நிக்காம தடுமாறி போனேன் நானே நானே. யாத்தே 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 என்னாச்சு